Hi friends, இது நம்ம எலக்ட்ரானிக் தம் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் பாக்ஸு நல்லா ஒர்க்காக இந்த ஜங்ஷன் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து லைன் வரல. இப்போ நம்ம லைன் கொடுத்தா வச்சுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா சுவிட்சு போட்டும் பார்த்தீங்கன்னா எந்த லைட்டுமே எரியல ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் லைட் இது. எல்லா சுவிட்சுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக லைட்டு கொடுத்துருப்பாங்க இதில். எல்லா சுவிட்சுமே போடுதா இருக்கு, ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த சுவிட்சுக்குமே லைன் வரல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒர்க்காக இருந்தால் திடீர்னு ஏன் லைன் வரல தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜங்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஹெவி பவர் ஜங்ஷன் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜங்ஷன் பாக்ஸில் ஜங்ஷன் பாக்ஸ் உள்ளே ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க, ஒன்று வெளியே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெளியே கொடுத்துருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு கைட்டு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜங்ஷன் பாக்ஸில் கரண்ட் வரனால ஃபஸ்ட்டு பார்த்தா ஃபியூஸ் எல்லாம் பார்க்கணும். நீங்கள் ஃபியூஸை செக் பண்ணி பாருங்கள். ஃபியூஸை வந்து செக் பண்ணுறது ரெண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன நீடில் மாதிரி போகும் ஃப்ரெண்ட்ஸ். மெலிசான கம்பி போகும் உள்ள, கேமராவில் கரெக்டாக தெரியல உங்களுக்கு. அதை பார்க்க தெரியலாம். பார்த்தீங்கன்னா லைன் டெஸ்டர் இல்லை பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்மளே வீட்லேயே ரெடி பண்ண லைன் டெஸ்டர் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். லைட் எரியுதான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு லைன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் லைட் இருக்குது, நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். லைன் டெஸ்ட்டில் லைட் எரியுதானு. லைன் டெஸ்ட் நல்லாவே லைட் எரியுது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியல, லைட் நல்லாவே எரியுது. இது இந்த இடத்துல லைட் இருக்குது. லைட் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவனால் பார்த்தீங்கன்னா ஃபியூஸில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்புறம் ஏன் ஒர்க் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே கழட்டி ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா சுவிட்சுக்கு போகிற எந்த லைன் கட் ஆகிருந்தாலும் பார்த்தீங்கன்னா கரண்ட் வராது. ஃபியூஸ் நல்லா இருந்தும் கரண்ட் வரலன்னா உள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒயரிங் எதனா சால்ட்ரிங் விட்டு போயிருக்கான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரண்ட் எல்லாமே ஆஃப் பண்ணுறங்க. ஆன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணாதீங்க. ஃபுல்லாக ஸ்க்ரூ எல்லாமே கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஸ்க்ரூலாம் கட்டியாச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இன்சைடில் எப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாடலில் பார்த்தீங்கன்னா ஒயர் கொடுப்பாங்க, ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃப்ரெண்ட்ஸ். அலுமினியம் கேபிள் மாதிரி இருக்கும், கொஞ்சம் தின்னாக இருக்கும். அதுதான் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹெவி பவர்னால நம்ம நார்மல் ஒயர்லாம் கொடுத்தா தாங்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா எந்த லைனுமே விட்டு போகல, எல்லாத்தையுமே வந்து லைட்லாம் கரெக்டாக தான், இன்புட்டில் கரெக்டாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைன் ஏன் வரலான்னு பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்சுக்கு போகிற ஒரு ஒயர் கட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மெயின் லைன் இதாக கட்டாக இருக்குது. மெயின் லைனே கட் ஆகிருந்தாலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கரண்ட் நம்மளுக்கு ஒழுங்காக சப்ளை போகல. இதில் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஹீட்டாக இருக்க மாதிரி தெரியுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுக்குற வோல்ட் ஒரு 240 இல்லை 230 வரைக்கும் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் லோடு எடுக்கிறது. அதுக்கு மேலே நம்ம கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒயர் ஹீட் ஆகும், இல்லை பார்த்தீங்கன்னா சுவிட்சு ஹீட் ஆகி மெல்ட் ஆகி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகி தான் வந்திருக்கு, தானாக பிச்சுக்கிட்டு வரல. இது ஏன்னா பிச்சுக்கிட்டு வந்தால் பார்த்தீங்கன்னா ஒயர் நல்லாவே தெரியும். இதில் மெல்ட் ஆகி தான் வந்திருக்கு. ஹெவியாக கரண்ட் கொடுத்துருப்பாங்க இதில், இல்லை ஹெவி லோடு கொடுத்துருந்தா பார்த்தீங்கன்னா இதுமாதிரி பிச்சுக்கிட்டு வந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அதாவது இப்படி வந்திருக்கு. வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை, வேறு எந்த லைனும் கட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக நம்ம சால்ட்ரிங் பண்ணிடலாம். சால்ட்ரிங் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் ஒயரை சால்ட்ரிங் பண்ணிடலாம் நம்ம. நல்லா திக்காக சால்ட்ரிங் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இழுத்து பாருங்கள் கரெக்டாக நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோமான்னு. ஏன்னா இப்போ நம்ம லைட்டாக பண்ணியிருந்தோன்னா நம்ம ஒயர் ஃபுல்லாக மாட்டிட்டு பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது பண்ணும்போதே கொஞ்சம் நல்லா திக்காக வச்சு பண்ணுறேங்க. நல்லா பண்ணியாச்சு, இழுத்தாலும் வரல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படியே செக் பண்ணி பார்க்காதீங்க. ஃபுல்லாக நம்ம கேபிள் எல்லாம் போட்டுடலாம். கேபிளெலாம் கரெக்டாக வச்சுட்டு மேலே பிளாஸ்டிக் ஃபுல்லாக மூடிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஜங்ஷன் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. கரெக்டாக ஃபுல்லாக கவர் பண்ணுறேங்க. எங்கேயாவது கேப் இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுறேங்க. கவர் பண்ணுறதுனால இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லைட் நல்லாவே எரியுது. 4 சுவிட்ச் லைட் நல்லாவே எரியுது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது மட்டும் கொஞ்சம் டிம்மாக எரியுது. இது லைட்டு தான் ப்ராப்ளம். இது மிச்சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே எரியுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செக் பண்ணி பார்த்தலாம் கரண்ட் எல்லாம் வருதான்னு.
டெஸ்ட்டில் நல்லாவே லைட் எடுத்து பாருங்க, இங்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வருது. எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தலாம் ஒரு வாட்டி. நாலு ப்ளக்லேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே லைட் எரியுது ஃப்ரெண்ட்ஸ். இது சால்ட்ரிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளம். இது பார்த்தீங்கன்னா நாலுமே நல்லாவே எரியுது, நல்லா ஒர்க் ஆகுது. பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை நம்ம செக் பண்ணியே பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லைன் எதாவது விட்டு போயிருந்து நீங்கள் மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா இந்த பக்கம் ஒரு பார்த்தீங்கன்னா லைன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் லைன் வரும். இந்த ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா லைன் வரணும். இது லைன் வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது எர்த்து. இது எர்த்தில் பார்த்தீங்கன்னா லைன் வரக்கூடாது. அப்படி நீங்கள் மாற்றி கொடுத்த லைன் வந்தால் கூட நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் கூட லைன் இதில் வந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த பக்கம் லைன் வந்துச்சுன்னா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா லைன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ண லாபம் இல்லாமல் நம்ம கையை வச்சா கூட டக்குன்னு ஷாக் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த பக்கம் வந்து எப்பவுமே லைன் வரக்கூடாது. இதில் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் லைன் வரும். இது பார்த்தீங்கன்னா நியூட்ரு. இது நியூட்ரு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எர்த்து. லைன் வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.